ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுக்கக்கூடிய ஒரு பேஸ்கெட் தான். இது வந்து 3 லேயர் மாதிரி வருது. அதை வந்து நாங்கள் எப்படி ஃபிட் பண்ணி அதுக்குள்ளே என்ன போடுறோம் அப்படின்றத அவங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்துட்டு ஆன்லைனில் வெளியில் தேடும் போதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான ப்ரைஸ் சொன்னாங்க. இது வந்து எங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு, அண்ட் நான் இதை எப்படி வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸ், இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க எங்கள் ஸ்ட்ரீட்டில். ஸோ அதில் வந்துட்டு ஒரே ஒரு லாஸ்ட் பீஸ் இது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து 100 ரூபீஸ். பாருங்கள், 3 லேயர் மாதிரி இருக்குது. நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம், ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். அண்ட் லாஸ்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வரும். இது வந்துட்டு மொத்த பேஸ்கெட்டையும் தாங்குகிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேணும்னா இது எல்லாமே தனித்தனியாக கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டில் காமிச்சேன் இல்லையா. ஸோ இப்போ வந்து நாங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுக்கிறோம். பாருங்கள், இவ்வளோ அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவே. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் இந்த வீடியோ. ஒன்றுமே இல்லை. இவ்வளோ அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை பாய்.